coming before learning about the Griffith model of transforming principle, there is something called a search of genetic material. Now, so far we have learned about DNA, and most of the organisms DNA தான் வந்து genetic material. ஆனால் அது we know now because of the findings of the scientists. ஆனால் previous yearsல they have a confusion. RNA ஜெனட்டிக் மெட்டீரியலா இல்லை ப்ரோட்டீன் ஜெனட்டிக் மெட்டீரியலா இல்லை டிஎன்ஏ தான் ஜெனட்டிக் மெட்டீரியலா. ஸோ வித் செவரல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வி வில் கம் டு அ கன்க்ளூஷன் தட் டிஎன்ஏ இஸ் த ஜெனட்டிக் மெட்டீரியல் இன் மோஸ்ட் ஆஃப் த ஆர்கானிசம் அண்ட் ஆர்என்ஏ இஸ் கோயிங் டு பி ஜெனட்டிக் மெட்டீரியல் ஃபார் சம் வைரஸ். சரியா? ஸோ அதுதான் வந்து எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் வந்து நிறைய சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க தட் டிஎன்ஏ இஸ் த ஜெனட்டிக் மெட்டீரியல் அப்படின்னு, நாட் த ஆர்என்ஏ அண்ட் நாட் த ப்ரோட்டீன். Now, the scientist Griffith, in the year 1928, he worked on the bacteria which is going to cause pneumonia. It is called as Streptococcus pneumoniae. இப்போ இந்த பிக்சரில் இது தே வில் பி ஆக்சுவலி பேர்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு செல் இருக்கு. அப்போது நம்ம இதை வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா டிப்ளோகாக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? Now he has done an experiment where he was able to find that living bacteria has changed its physical form. So enava maarichu appadina now in the streptococcus bacteria le vandu ungalku rendu strain irukku. Now Griffith worked on two strains of bacteria, one is S strain, another one is R strain. The S strain will have smooth shiny colony and it is pathogenic in nature and it is virulent, it will cause pneumonia. Now R is going to have a not a smooth wall, it will have, it will form the rough colony, it is non pathogenic, it is non virulent or it is avirulent. Now Griffith enna pannara appadina in the S strain he injected into a mice and mice died because of the pneumonia. Now in the R strain eduthu mice inject pannumbodhu the mice is living, it is not affected by the pneumonia. Idhu dhaan vandu experiment. Innum oru rendu step irukku avaroda experiment la. Now what he has done is the S strain that is causing the disease la like pneumonia, avar enna pannaar appadina in the S strain vandu he heated the S strain, adhaadu he heat killed the S strain and he has injected that into the mice. Now the mice is living, means it is not affected by the pneumonia. Fourth and final step la avar enna pannaar appadina heat killed S strain plus living R strain ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி மைஸில் இன்ஜெக்ட் பண்ணும்போது த மைஸ் ஹஸ் டைட் பிகாஸ் ஆஃப் நிமோனியா. ஓகேவா? ஆல்சோ இந்த டெட் மைஸ்லேருந்து ஹி வாஸ் ஏபிள் டு ரெக்கவர் சம் எஸ் ஸ்ட்ரெயின் பாக்டீரியா. Now, in the fourth final step, he was able to conclude that the something that is present in the S is entering into the R and making the R to transform or to change as S. ana enna adu, what is that something abindrathu avarala kandupidikka mudiyala. So he concluded that R strain bacteria had somehow been transformed by the heat killed S strain bacteria. Some transforming principle transferred the heat kill S strain, transferred from the heat kill S strain has enabled the R strain to synthesize a smooth polysaccharide coat and become virulent. Nama starting la paathola if it is smooth it is virulent, if it is rough it is avirulent. Ana heat killed S la irundhu something enter into the R and making R as S or making R to be virulent. அப்போ இது என்ன, திஸ் மஸ்ட் பி டியூ டு த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஜெனட்டிக் மெட்டீரியல்.
ஆனால் த பயோகெமிக்கல் நேச்சர் ஆஃப் த ஜெனட்டிக் மெட்டீரியல் வாஸ் நாட் டிஃபைன்டு பை ஹிஸ் எக்ஸ்பெரிமெண்ட். அதாவது அவரால் சொல்ல முடியல அது டிஎன்ஏவா ஆர்என்ஏவா ப்ரோட்டீனா அப்படின்னு சொல்லி அவரால் சொல்ல முடியல. ஜஸ்ட் வந்து ஹீ கன்க்ளூடட் தட் சம்திங் இஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஃப்ரம் த எஸ் இன் டு ட்ரான்ஸ்ஃபார்ம் சம்திங் இஸ் ட்ரான்ஸ்ஃபார்மிங் ஃப்ரம் எஸ் ஹீட் கில்ட் எஸ் இன் டு த ஆர் செல் மேக்கிங் ஆர் செல் to be converted as a S cell. Now, the biochemical character of the transforming principle was found by the scientists Avery, MacLeod and McCarthy in the year 1933 and 1944. Now, the genetic initially avanga enna nenachanga the genetic material was thought to be protein. Nariya scientists adha dhaan nenachanga. They worked to determine the biochemical nature of transforming principle in the Griffiths experiment and they purified the biochemicals like proteins, DNA and RNA from the heat killed S cell to see which one could transform the living R cell to the S cell, and they found that it was DNA alone from the S bacteria caused the R bacteria to be transformed. So ivanga experiment enna appadina romba simple experiment dhaan. So nama enna pannona in a test tube you have three different test tube. நம்ம எல்லாத்துலேயுமே வந்து வி ஷுட் ஹாவ் ஆர் செல் விச் இஸ் ஏ விருலண்ட் இன் நேச்சர். இதில் நம்ம வி ஹாவ் டு ஆட் சர்டன் என்சைம்ஸ் லைக் ப்ரோட்டியேஸ், ஆர்என்ஏஸ் அண்ட் டிஎன்ஏ சாரி டிஎன்ஏஸ் ப்ளஸ் இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஹீட் கில்ட் எஸ் செல்ஸ் இருக்கும். All will have heat killed S cells. Now protease can digest the protein, RNAs can digest the RNA and DNAs can digest the DNA. இப்போ R இருக்கு heat killed S cell இருக்கு இங்கே protease இருக்கு அப்போ protease will digest the protein not the DNA. அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இங்கே transformation நடக்கும். ஓகே ஆர் வில் பி கன்வெர்டட் இங்கே வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். எஸ் வில் பி இங்கே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். சம் ஆஃப் த ஆர் செல் வில் பி கன்வெர்டட் டு எஸ். அதே மாதிரி ஆர்என்ஏஸ் வில் டைஜஸ்ட் த ஆர்என்ஏ. ஆனால் இங்கே டிஎன்ஏ அப்படியே தான் இருக்குது. ஸோ இங்கேயுமே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். சம் ஆஃப் த ஆர் செல்ஸ் வில் பிகம் எஸ் செல். நவ் இங்கே என்ன ஆச்சு அப்படின்னா ஆர் ப்ளஸ் ஹீட் கில்டு எஸ்எல் இருக்கா இங்கே டிஎன்ஏஸ் இருக்குது. ஸோ இந்த டிஎன்ஏஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இட் வில் டைஜஸ்ட் த டிஎன்ஏ. இப்போ டிஎன்ஏவை டைஜஸ்ட் பண்ணிட்டா இஃப் டிஎன்ஏ இஸ் கோயிங் டு பி த ஜெனட்டிக் மெட்டீரியல் தட் வில் என்டர் இன் டு த செல் அண்ட் இப்போ அவங்கக்கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கும்ல டு மேக் த ஆர் இன் டு எஸ். இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து டைஜஸ்ட் பண்ணிட்டா அப்படின்னா யூ டோன்ட் ஹாவ் எனி இன்ஃபர்மேஷன். அப்போது இங்கே வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்காது. ஸோ இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் டிஎன்ஏஸ் இட் வில் டைஜஸ்ட் த டிஎன்ஏ ஸோ தட் ஆர் இஸ் நாட் சேஞ்ச் டு அ எஸ் ஸ்ட்ரெயின். வித் தட் தே ஆர் ஏபிள் டு கன்ஃபார்ம் தட் டிஎன்ஏ அலோன் ஃப்ரம் த எஸ் பாக்டீரியா ஹஸ் என்டர்ட் இன் டு த ஆர் டு பிகம் entered into the R, so R is now converted to S. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சிம்பிளாக ஆக்சுவலி இந்த ப்ராசஸ் பேரே வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். இப்போது ஈஸியாக எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா யூ ஹாவ் அ ஈகோலை ஏதோ ஒரு பாக்டீரியா இருக்குது இந்த வெளியில் வந்து ஜெனட்டிக் மெட்டீரியல் டிஎன்ஏ இருக்குது இது வந்து நான் பேத்தோஜெனிக். ஓகேவா இப்போதைக்கு இது நான் பேத்தோஜெனிக். நான் வெளியில் இருக்கிற டிஎன்ஏ இதுக்குள்ளே என்டர் ஆனதுக்கப்புறமா இந்த இந்த டிஎன்ஏல என்ன இருக்குது அப்படின்னா இட் ஹாஸ் சம் இன்ஃபர்மேஷன் ஸோ தட் ஒரு டிசீஸ் வந்து காஸ் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன் இவங்கக்கிட்ட இருக்குது. ஒன்ஸ் இந்த ஜெனட்டிக் மெட்டீரியல் இந்த பாக்டீரியல் செல்லுக்குள்ளே போதில்ல இந்த ப்ராசஸ் தான் வந்து டெக்னிக்கலாக நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்ஸ் திஸ் ஜெனட்டிக் மெட்டீரியல் இஸ் என்டரிங் இன் டு த ஈகோலை நவ் திஸ் நான் பேத்தோஜெனிக் ஈகோலை
E. coli in manner. Now this non-pathogenic bacteria will be converted to a pathogenic bacteria. So இதுதான் வந்து அங்கேயும் உங்களுக்கு நடந்திருக்கு எக்ஸ்பெரிமெண்ட்லேயுமே. ஸோ ஹீட் கில் எஸ் ஸ்ட்ரெயினில் த பேக்டீரியா ஹஸ் பீன் கில்ட், ஆனால் ஜெனட்டிக் மெட்டீரியல் டிஎன்ஏல இருக்கிற இன்ஃபர்மேஷன் கம்ப்ளீட்டாக வந்து டிக்ரேட் ஆகலை, சம் இன்ஃபர்மேஷன் இஸ் தேர் less some, even though it is heat, bacteria is heat killed, the DNA is not completely the information present in the DNA is not completely lost. So adanalae what has happened, heat killed, இதில் இருக்கிற டிஎன்ஏ ஆர் ஸ்ட்ரெயின்குள்ளே என்டர் ஆகுனதுக்கப்புறமா ஆர் இஸ் நவ் பிஹேவிங் லைக் அ எஸ்எல். வி நோ வெரி வெல் டிஎன்ஏ ஆக்சுவலி வந்து எப்படி சொல்கிறதுனா, அவங்க வந்து ஜெனட்டிக் மெட்டீரியலாக நிறைய ஆர்கானிசம்ஸில் இருக்கிறதுக்கான மெயின் ரீசனே அவங்கள டிநேச்சர் பண்ணால் கூட தே ஆர் ஸ்டேபிள், பிகாஸ் அவங்களுக்கு வந்து தே ஆர் ஆக்சுவலி லெஸ் ரியாக்டிவ் due to the absence of O in the 2 prime position. Also, avangalukku thymine irukum instead of uracil. So, these things make DNA very stable. Also, on the high temperature la denature aanalume, low temperature la like room temperature la they can form base pair one more time. So, adanal, even though it is heat killed, some information is still there that is more than enough for the transformation of a R cell to a S cell. Now biochemical continued from that topic na. Now those three scientists irukangala, MacLeod, ivunga da Avery, MacLeod, McCarty, they also discovered the protein digesting enzyme protease and the RNA digesting enzyme RNAs. So the transforming substance was not a protein or not a RNA, and the digestion with the DNA did inhibit the transformation. Nama anga paathom la in the test tube which is having protease as well as RNA, it did not affect the transformation. Appo anga enna aachuna, R cells has been converted to S cell, it did not affect the transformation. Ana inga the digestion with DNA did inhibit the transformation. R vandu S a maarala, சரியா? Suggested that the DNA caused the transformation. Now they concluded that DNA is the hereditary material, but still நிறைய பேர் அதை ஒத்துக்கல. ஓகேவா? Now what is the basic difference between DNAs, other DNAs and DNA, DNAs? Now ASA அப்படின்னா என்ன? It is a enzyme. S plural formல இருக்குல்ல, அப்போ நிறைய DNA அப்படின்னு அர்த்தம். Now finally, DNA is the genetic material, அதாவது unequivocal proof, no doubt. DNA is the genetic material அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டு சயின்டிஸ்ட் ஆல்ஃபர்ட் ஹெர்ஷி அண்ட் மார்த்தா சேஸ் இன் த இயர் 1952. தே ஃபைனலி கன்க்ளூடட் த டிஎன்ஏ இஸ் த ஜெனட்டிக் மெட்டீரியல் நாட் த ஆர்என்ஏ வித் த ஹெல்ப் ஆஃப் த எக்ஸ்பெரிமெண்ட் தட் வி ஆர் கோயிங் டு லேர்ன் ஷார்ட்லி. Now they worked with the viruses that will infect the bacteria. அப்போ அதை நம்ம என்ன சொல்வோம், virus infecting the bacteria is called as bacteriophage. Now this bacteriophage will attach to the bacteria and the genetic material of the virus will enter into the bacterial cell. Now the bacterial cell treats the viral genetic material as its own. இந்த பாயிண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தான். As its own and subsequently manufactured many virus particles. So இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, Hershey and Chase worked to discover whether protein is the genetic material or DNA is a genetic material from the virus that is being entered into the bacteria. So ஒரு basic informationல something which we know already. What is present in the DNA that is not present in the protein? Or basic fundamental thing. Ipo DNA la phosphorus irukum, seriya? Protein la phosphorus irukadu.
நெக்ஸ்ட்டு சில ப்ரோட்டீன்ஸில் வந்து சல்ஃபர் இருக்கும், ஆனால் டிஎன்ஏல உங்களுக்கு சல்ஃபர் இருக்காரு, சல்ஃபர் இருக்காது. ஸோ இது வந்து பேசிக், இதை வச்சு தான் வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க டிஎன்ஏ தான் ஜெனட்டிக் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி. நவ் திஸ் கேன் கம் இன் த மேட்ச் த ஃபாலோயிங். தெர் இஸ் தெர் இஸ் அ ப்ரெசன்ஸ் ஆஃப் ஜெனட்டிக் மெட்டீரியல் அப்படின்னு சொன்னது யார்? கிரிஃபித் வித் ஹெல்ப் ஆஃப் இட்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மிங் பிரின்சிபல். பயோகெமிக்கல் நேச்சர் ஆஃப் த ட்ரான்ஸ்ஃபார்மிங் பிரின்சிபல், அதாவது அது டிஎன்ஏன்னு சொல்லி கண்டுபிடிச்சது யார்? ஏவ்ரி மேக்லியோட் மெக்கார்டி. அண்ட் த ஃபைனல் ப்ரூஃப் த டிஎன்ஏ இஸ் அ ஜெனட்டிக் மெட்டீரியல் அப்படின்னு சொன்னது ஹெஷே அண்ட் சேஸ் இந்த இயர் 1952. நவ் வாட் தே ஹவ் டன் இஸ் யூ ஹாவ் அ பாக்டீரியோஃபாஜ். ரெண்டு கல்ச்சரில் நம்ம அவங்கள வளர்க்க போகிறோம். நான் இதுதான் வந்து பாக்டீரியோ ஃபாஜ் ஆர் இட் இஸ் த வைரஸ் தட் இஸ் கோயிங் டு அஃபெக்ட் த பாக்டீரியா. நம்ம தனித்தனியாக கல்ச்சர் மீடியமில் வளர்க்க போகிறோம். ஒருத்தங்களை வந்து வி வில் க்ரோ ஒன் இன் த மீடியம் தட் வில் ஹாவ் ரேடியோ லேபிள்டு இல்லைனா ரேடியோ ஆக்டிவ் ஃபாஸ்பரஸ். இங்கே வந்து வி வில் க்ரோ த பாக்டீரியோ ஃபாஜ் இன் எ மீடியம் விச் வில் ஹாவ் ரேடியோ ஆக்டிவ் சல்ஃபர். தே க்ரூ சம் வைரஸ் ஆன் அ மீடியம் தட் கண்டெயின் ரேடியோ ஆக்டிவ் ஃபாஸ்பரஸ் அண்ட் சம் வைரஸ் ஆன் அ மீடியம் தட் கண்டெயின் ரேடியோ ஆக்டிவ் சல்ஃபர். த வைரஸ் தட் க்ரோ இன் த ப்ரெசன்ஸ் ஆஃப் ரேடியோ ஆக்டிவ் ஃபாஸ்பரஸ் கண்டெயின்ட் ரேடியோ ஆக்டிவ் டிஎன்ஏ. ஸோ இவங்களுக்கு வந்து என்னென்னா டிஎன்ஏ வில் பி ரேடியோ ஆக்டிவ். ஏன்னா வந்து நம்ம ஃபாஸ்பரஸை தானே ரேடியோ லேபிள் பண்ணுறோம். அதே மாதிரி ஆல்சோ தே ப்ரோட்டீன் இஸ் நாட் ரேடியோ ஆக்டிவ். சிமிலர்லி த வைரஸ் தட் க்ரோஸ் ஆன் த ரேடியோ ஆக்டிவ் சல்ஃபர் வில் ஹாவ் ரேடியோ ஆக்டிவ் ப்ரோட்டீன். ப்ரோட்டீன் தான் இங்கே ரேடியோ ஆக்டிவ், ஆனால் டிஎன்ஏ இஸ் நாட் ரேடியோ ஆக்டிவ். வை? டிஎன்ஏ இஸ் நாட் கோயிங் டு ஹாவ் சல்ஃபர். இல்லை சிம்பிளாக என்னென்னா வை தே ஹவ் சூஸ் இன் வைரஸ் பிகாஸ் வைரஸில் வந்து வைரஸ் இஸ் structurally very simple. It will have only two parts. One is protein, another is genetic material. Either it can be DNA or RNA. நம்மளுக்கு டவுட் இதுதான், ப்ரோட்டீனா டிஎன்ஏவான்னு நம்மளுக்கு தெரியணும். ஸோ வந்து நம்ம வைரஸை அவங்க வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. This one will have radioactive sulfur. Protein, outer coat வந்து ப்ரோட்டீனில், இது வந்து radioactive DNA. சரியா? ஹெஷா அண்ட் சேஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டில் இந்த த்ரீ ஸ்டெப்ஸ் வந்து கேட்பாங்க. வாட் ஆர் த த்ரீ ஸ்டெப்ஸ் இன் இன்ஃபெக்ஷன்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பிளெண்டிங் அண்ட் த சென்ட்ரிஃபிகேஷன். நான் ரேடியோ ஆக்டிவ் ஃபாஜஸ் வேர் அலவுட் டு அட்டாச் டு த ஈகோலை. ஆஸ் த இன்ஃபெக்ஷன் இஸ் ப்ரொசீடட் த வைரல் கோட்ஸ் வேர் ரிமூவ்ட் ஃப்ரம் த பாக்டீரியா பை அஜிடேட்டிங் தெம் இன் அ பிளெண்டர். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா இன்ஃபெக்ஷன். Simple, virus will go and attach to the bacterial cell surface. So, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா phosphorus is radio label, இங்கே வந்து protein is radio label, அதாவது sulfur is radio label, இங்கே வந்து DNA is radio labeled. Now, what is going to happen? We know very well, genetic material present in this virus is DNA that will enter into the bacterial cell and bacterial cell will consider that as its own genetic material and it will start to produce many viruses. ஓகேவா? இப்போது இந்த வைரல் கோட்ஸ் இருக்குல்ல, இந்த ப்ரோட்டீன், ஆஃப்டர் இன்ஃபெக்ஷன் தீஸ் ஆர் ரிமூவ்டு பை த ப்ராசஸ் கால்ட் அஸ் பிளெண்டிங். ஸோ தட் நம்ம வைரஸையும் பாக்டீரியாவையும் தனியாக செப்பரேட் பண்ணுறோம் ஒன்ஸ் ஜெனட்டிக் மெட்டீரியல் செல்லுக்குள்ளே என்டர் ஆனதுக்கப்புறமா. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பை த ப்ராசஸ் ஆஃப் சென்ட்ரிஃபிகேஷன் நம்ம பாக்டீரியாவையும் வைரஸையும் வந்து செப்பரேட் பண்ண போகிறோம் பேஸ்ட் ஆன் த density. The virus particles were separated from the bacteria by spinning them in the centrifuge. Okay, well, the bacteria which was infected with virus that had radioactive DNA were radioactive, indicating that the DNA was the material that passed from the virus into the bacteria. Now, இது வந்து ரொம்ப easy. இப்போ by the process of centrifugation, what is going to happen? Virus and the bacteria are separated. See?
ஸோ மேலே வைரஸ், கீழே வந்து பாக்டீரியா இருப்பாங்க. ஏன்னா பாக்டீரியா இஸ் கம்பேரிட்டிவ்லி லார்ஜர் தென் த வைரஸ், கிரேட்டர் தென் வைரஸ் இந்த சைஸ். ஸோ மேலே வந்து வைரஸ், கீழே வந்து பாக்டீரியா. ஸோ இதை வந்து நம்ம சூப்பர் நேட்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம், இதை வந்து நம்ம பெல்லட் அப்படின்னு சொல்லுவோம். பை த ப்ராசஸ் ஆஃப் சென்ட்ரிஃபிகேஷன் வி ஆர் செப்பரேட்டிங் சூப்பர் நேட்டன்ட் அண்ட் த பெல்லட். இப்போது ஜெனட்டிக் மெட்டீரியல் உள்ளே இன்ஜெக்ட் ஆனதுக்கப்புறமா த ரேடியோ ஆக்டிவ் இஸ் டிடெக்டட் இன் த சூப்பர் நேட்டன்ட். அதாவது வைரஸில் வந்து தே ஹாவ் டிடெக்டட் த சூப்பர் நேட்டன்ட், பாக்டீரியாவில் சூப்பர் நேட்டன்ட், பாக்டீரியாவில் ரேடியோ ஆக்டிவ் இல்லை. எப்போ அப்படின்னா வென் த ப்ரோட்டன் இஸ் பீங் ரேடியோ லேபிள்டு. இப்போது நம்ம ஜெனட்டிக் மெட்டீரியலை ரேடியோ லேபிள் பண்ணும் போது வாட் வில் ஹேப்பன், த பாக்டீரியா வில் பி ரேடியோ ஆக்டிவ் அண்ட் ரேடியோ ஆக்டிவிட்டி இஸ் ஆப்சண்ட் இந்த சூப்பர் நேட்டன்ட். வைரஸில் உங்களுக்கு ரேடியோ ஆக்டிவிட்டி இருக்காது, பாக்டீரியாவில் தான் உங்களுக்கு ரேடியோ ஆக்டிவிட்டி இருக்கும். ஏன்னா ஜெனட்டிக் மெட்டீரியல் இஸ் ரேடியோ லேபிள்டு ஓவர் ஹியர், தட் இஸ் என்டரிங் இன் டு த செல் அண்ட் அதுதான் அந்த ரேடியோ லேபிள்டு ஜெனட்டிக் மெட்டீரியல் ஹாஸ் என்டர்ட் இன் டு த செல். ஸோ நவ் திஸ் பாக்டீரியா இஸ் கோயிங் டு ஷோ த ரேடியோ ஆக்டிவிட்டி. அப்போது இங்கே வந்து சூப்பர் நேட்டன்ட்டில் நோ ரேடியோ ஆக்டிவிட்டி, இங்கே வந்து பெல்லட்டில் வந்து ரேடியோ ஆக்டிவிட்டி. இங்கே வந்து சூப்பர் நேட்டன்ட்டில் ரேடியோ ஆக்டிவிட்டி, பெல்லட்டில் வந்து நோ ரேடியோ ஆக்டிவிட்டி. நவ் திஸ் ப்ரூவ்ஸ் தட் பாக்டீரியா தட் வேர் இன்ஃபெக்டட் வித் வைரஸ் தட் ஆர் ரேடியோ ஆக்டிவ் ப்ரோட்டின்ஸ், ரேடியோ ஆக்டிவ் ப்ரோட்டின் இருந்துச்சு அப்படின்னா the bacteria that were infected with the virus that had in the radioactive proteins in the bacteria irukla they are not showing any radioactivity ena nama protein dana radio label pannom this indicate that proteins did not enter into the bacteria from the virus and what has entered is the bacteria which was infected with virus that has radioactive dna indicating that the dna was the material that passed from virus into the bacteria. Therefore, DNA is a genetic material that has been passed from virus to the bacteria. Now, this experiment is very important for the exam and this was the final experiment to conclude that DNA is genetic material, not the protein. Now, coming to the summary, here you have to remember so you know la by this time this is a nucleotide, DNA is negatively charged because with the help of the phosphate group, also it is acidic in nature. Now the basic difference between DNA and RNA is the presence of, in case of RNA it is ribose sugar, in case of DNA it is 2 prime deoxyribose sugar. Also go through the bonds that is formed, base ko sugar ko irukra form bond vanda n glycosidic bond, sugar ko phosphate ko irukradhu enna phosphoester bond. Ipo inda rendu nucleotide irukangala nucleotide number 1 and 2 it is 3 prime 5 prime phosphodiester bond. Also the DNA which we are learning is the bDNA and it was proposed by Watson and Crick. It is a right handed helix. Okay, and oru pitch la vandu ungalku adha oru turn la you will have 3.4, one helix is 3.4 nanometer and in one helix you will have 10 base pairs, which means the distance between two successive base pairs were found to be 0.34 nanometer and the diameter is 20 angstrom. Because of the hydrogen bond and the stacking of the DNA and the stacking of the nitrogenous bases, DNA is found to be more stable. Also because of the absence of O, the DNA is less reactive. Seriya? Now the purines that are found both in DNA and RNA, purine abina we have adenine and guanine. So beta is the answer. Okay, pyrimidines la vande you have thymine, cytosine, uracil, where uracil only in RNA and thymine only in the DNA. Now with this structure of DNA, genetic material DNA is over. Now
We know very well most of the living organisms la DNA dhaan genetic material. Ana sila viruses sila virus la RNA dhaan genetic material. For example, tobacco mosaic virus which will infect the plant la anga vandu RNA dhaan genetic material. A single strand in nature. Single strand RNA. Remember, plants when it is getting infected with the virus, mostly adu vandu single stranded ah irukum. Genetic material vandu RNA and it will be single strand in nature. So it was very clear that DNA was the genetic material and sila viruses la RNA dhaan genetic material like tobacco mosaic virus, QB bacteriophage. Now RNA porutha varaikku avanga genetic material avum irupanga, avangalukku nariya functions irukku, dynamic function. They will act like a messenger, adhaadu mRNA will act like a messenger RNA which will carry the information of DNA. They will act like a adapter molecule, namely tRNA irukkaangala, avanga enna pannuvaanga appadina they will help in reading the sequence of the mRNA. So mRNA la irukra sequence avanga padichittu adukku etha maadhiri amino acids ah carry pannuvaanga. So they will act like a adapter molecule. So RNA vandu genetic material avum irukum, also it will act like a messenger and the adapter molecule. Now there are also certain differences, chemical structural difference between the two nucleic acids. So adu enna nu solli nama paakalam. So basic difference between DNA and RNA is you know very well, idu 2 prime deoxy, idu vandu ribonucleic acid, inga thymine irukum, inga vandu uracil irukum. Now this slide is very important. In the 4 points vandu true or false statement la kekkalam. Now a genetic material irukku appadina what is the property of a genetic material? Now it should replicate on its own. It has to be chemically as well as it has to be structurally stable, and it should have a scope for slow mutation. Appa da evolution anga nadakkum. Also it should be able to express itself in the form of Mendelian characters, nothing but the proteins. So idellam oru இந்த ப்ராப்பர்ட்டி நாலு ப்ராப்பர்ட்டியுமே யார்கிட்ட இருக்கோ அவங்கள தான் வந்து பெஸ்ட் சூட்டபிள் ஜெனட்டிக் மெட்டீரியல். அது டிஎன்ஏவோ ஆர்என்ஏவான்னு சொல்லி பார்க்கலாம். நவ் டிஎன்ஏ வர்சஸ் ஆர்என்ஏ, பிகாஸ் ஆஃப் த பேஸ் பேரிங் and the complementarity, both nucleic acid, அதாவது டிஎன்ஏ அண்ட் ஆர்என்ஏ ஆர் ஏபிள் டு எபிலிட்டி டு ஷோ த டூப்ளிகேஷன்ஸ். ஒன்றும் இல்லை, சிம்பிள், போத் DNA, RNA, ரெண்டு பேருமே வில் அண்டர் கோ ரெப்ளிகேஷன், சரியா, டபுள் ஸ்ட்ராண்ட். நவ் இதில் ப்ரோட்டீன் இருக்காங்கல்ல, சில சயின்டிஸ்ட்க்கு வந்து டவுட்டு ப்ரோட்டீன் தான் ஜெனட்டிக் மெட்டீரியலான, அவங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து அது சாட்டிஸ்ஃபை பண்ணலை. ஸோ ப்ரோட்டீன் கேன் நாட் பி ஏ ஜெனட்டிக் மெட்டீரியல். நெக்ஸ்ட்டு, எ ஜெனட்டிக் மெட்டீரியல் ஷுட் பி ஸ்டேபிள் enough not to change with the different stages of life cycle, age, or with change in the physiology of a organism. It has to be stable and it has to pass the information from one generation to another generation. Stability ah nam eppadi confirm pannalam? So the stability as one of the property of the genetic material was very evident from the Griffith transforming principle. Nam paathom la, even though nam DNA va heat kill pannalum which kill the bacteria, at least it did not destroy some of the property of the genetic material. Adanal da R is converting to S, so it should be stable. Adanal da, so DNA is stable even though it is subjected to very high temperature. Also now DNA that has two strands complementary, okay, if separated by heating they can come together when the appropriate condition is provided. Adha nam earlier ah paatha mariya, double strand heat panna single strand separate aagum, appo room temperature la again it can form the double strand. Also the DNA is chemically less reactive and structurally it is more stable because of the absence of O. Adnala idu vandu அதனால தான் இங்கே மியூட்டேஷன் நடக்காதா, அப்போ டிஎன்ஏல கண்டிப்பாக நடக்கும், பட் இன் அ வெரி ஸ்லோ ரேட். ஸ்லோ ரேட் ஆஃப் மியூட்டேஷன் இஸ் ஆக்சுவலி ரெக்வயர்ட்
அப்போ தான் ஆர்கானிசம் கேன் இவால்வ்ல ஓவர் த ப்ரிவெயிலிங் என்விரான்மெண்டல் கண்டிஷன். ஆல்சோ ஒருவேளை டிஎன்ஏல மியூட்டேஷன் நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஎன்ஏ வில் ஹாவ் சர்டன் என்சைம் தட் கேன் ஆக்சுவலி ரிப்பேர் த எரர் ஆர் த மியூட்டேஷன் தட் இஸ் ஹேப்பனிங். இப்போது இந்த 2' ஹைட்ராக்சில் ப்ரெசன்ட் இந்த நியூக்ளியோடைட் ஆஃப் எவ்ரி ஆர்என்ஏ மேக்ஸ் இட் வெரி வெரி ரியாக்டிவ். அதனால த ஆர்என்ஏ இட் மேக்ஸ் ஆர்என்ஏ மோர் லெபைல் அண்ட் இட் இஸ் ஈஸிலி டிக்ரேடபிள். அண்ட் ஆல்சோ சில ஆர்என்ஏ ஆர் என்சைமேட்டிக், த ஆர்என்ஏ இஸ் ஆல்சோ நோன் டு பி கேட்டலைட்டிக் அண்ட் ஹென்ஸ் இட் இஸ் ஹைலி ரியாக்டிவ். நம்ம அப்கமிங் ஸ்லைட்ஸில் படிக்கலாம். நவ் ஆர்என்ஏ தே கேன் act like a messenger, they can act like an adapter. சொல்லி பார்த்தோம்ல, சம் ஆர்என்ஏ லைக் 23S ரைபோசோமல் ஆர்என்ஏ, தே ஆர் கால்ட் அஸ் ரைபோசைம்ஸ். அப்போது தே ஆர் என்சைம்ஸ் விச் இஸ் நாட் ப்ரோட்டினேஷியஸ், இட் இஸ் ஆர்என்ஏ. ஓகேவா, சின்ஸ் தே ஆர் கேட்டலைட்டிக் இன் நேச்சர் அண்ட் ஆல்சோ பிகாஸ் ஆஃப் த ஓஎச் தே ஆர் ஹைலி ரியாக்டிவ். நவ் தேர் ஃபோர் among the two nucleic acids DNA is a better genetic material. In fact the presence of thymine irukala at the place of uracil it also confers a additional stability to the DNA. okay, so RNA is less stable, DNA is more stable, RNA is more reactive, DNA is less reactive. So RNA will undergo, since it is more reactive in the rate of mutation irukala ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஹூவர் இஸ் ஹேவிங் ஜெனட்டிக் மெட்டீரியல் ஆர்என்ஏ, ஹூவர் இஸ் ஹேவிங் ஆர்என்ஏ அஸ் த ஜெனட்டிக் மெட்டீரியல், ரேட் ஆஃப் மியூட்டேஷன் வந்து அங்கே அதிகம். அண்ட் டிஎன்ஏ வந்து ரேட் ஆஃப் மியூட்டேஷன் உங்களுக்கு குறைவு. ஆல்சோ அந்த ஸ்லோ மியூட்டேஷன் தான் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் த எவல்யூஷன். Now, some more properties. Both DNA as well as RNA are able to mutate. In fact, RNA is being unstable. நம்ம பார்த்தோம்ல, it can mutate at a very faster rate. And the virus that is going to have the genome as RNA, அது அவங்களோட ஜெனட்டிக் மெட்டீரியல் ஆர்என்ஏவாக இருக்கும்போது அவங்களுக்கு லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ஸோ தட் தே வில் மியூட்டேட் அண்ட் இவால்வ் வெரி வெரி ஃபாஸ்ட். நவ் ஆர்என்ஏ, இப்போது ஆர்என்ஏல என்ன அப்படின்னா, இந்த ஆர்என்ஏ கேன் டைரக்ட்லி கோட் ஃபார் அ ப்ரோட்டீன். அதுதான் இல்லை எம்ஆர்என்ஏ. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன, இட் வில் டைரக்ட்லி ஃபார்ம் அ ப்ரோட்டீன். அப்போது எக்ஸ்பிரஷன் ஆஃப் த கேரக்டர் வந்து இங்கே ரொம்ப ஈஸி. ஆனால் ஹவெவர் டிஎன்ஏ இஸ் டிபெண்டிங் ஆன் த ஆர்என்ஏ ஃபார் த எக்ஸ்பிரஷன் ஆஃப் ப்ரோட்டீன். ஈவன் தோ இன்ஃபர்மேஷன் வந்து டிஎன்ஏ கிட்ட இருந்தாலுமே டிஎன்ஏ வில் அண்டர்கோ டிரான்ஸ்கிரிப்ஷன், இட் வில் ஃபார்ம் எம்ஆர்என்ஏ அண்ட் இட் வில் அண்டர்கோ டிரான்ஸ்லேஷன் அண்ட் இட் வில் ஃபார்ம் ப்ரோட்டீன். ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இந்த ப்ரோட்டீன் சிந்தசைசிங் மெஷினரி இஸ் இவால்வ் அரௌண்ட் த ஆர்என்ஏ. அண்ட் அபோவ் டிஸ்கஷன் இண்டிகேட்ஸ் தட் போத் டிஎன்ஏ ஆஸ் வெல் அஸ் ஆர்என்ஏ கேன் ஃபங்க்ஷன் அஸ் த ஜெனட்டிக் மெட்டீரியல். அண்ட் த டிஎன்ஏ இஸ் ஃபவுண்ட் டு பி மோர் ஸ்டேபிள் ஃபார் த ஸ்டோரேஜ் ஆஃப் த ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன் அண்ட் ஃபார் த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் த ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன் விச் இஸ் பெட்டர், இட் இஸ் ஆர்என்ஏ. ஸோ ஃப்ரம் த ஸ்லைட் உங்களுக்கு பாசிபிளாக எக்ஸாம்க்கு இந்த ரெண்டு பாயிண்ட்டை வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸில் கேட்கலாம். ஓகேவா, நான் கம்மிங் டு த ஆர்என்ஏ வேர்ல்ட். இப்போது சில ஆர்கானிசம்ஸில் டிஎன்ஏ ஜெனட்டிக் மெட்டீரியல், சில ஆர்கானிசமில் ஆர்என்ஏ வந்து ஜெனட்டிக் மெட்டீரியல். அப்போ வி மைட் ஹாவ் அ க்வெஸ்டனில், ஃபஸ்ட்டு ஃபார்ம்டு ஜெனட்டிக் மெட்டீரியல் யாராக இருக்கும்? எஸ், த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஜெனட்டிக் மெட்டீரியல் வந்து இட் வாஸ் ஆர்என்ஏ தான். அண்ட் நவ் தெர் இஸ் அ இன்னஃப் எவிடன்ஸ் டு சஜஸ்ட் தட் இந்த எசென்ஷியல் லைஃப் ப்ராசஸ் இருக்குல்ல, த சிம்பிள் நம்ம செல்லில் நடக்கிற செல்லுலர் ப்ராசஸ் லைக் மெட்டபாலிசம், ட்ரான்ஸ்லேஷன், ஸ்ப்ளைசிங், எவ்ரி திங் இஸ் இவால்வ் அரௌண்ட் த ஆர்என்ஏ தான். ப்ரோட்டீன் ஃபார்மேஷன், இங்கே மெட்டபாலிசம் அப்படின்னும் போது என்சைம் ஃபார்மேஷனுக்கும் ஸ்ப்ளைசிங் வந்து நம்ம லிட்டில் லேட்டஸ்ட் ஸ்லைட்ஸில் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து இவால்வ் அரௌண்ட் ஆர்என்ஏ. நவ் திஸ் கேன் கம் ஃபார் யுவர் எக்ஸாம். நவ் ஆர்என்ஏ யூஸ் டு ஆக்ஸ்டக்ட்ஸ் ஜெனட்டிக் மெட்டீரியல், அவங்க டுவல் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. ஜெனட்டிக் மெட்டீரியலாகவும் இருக்கலாம், அவங்க ஒரு கேட்டலிஸ்ட்டாகவும் இருக்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல 23S ரைபோசோமல் ஆர்என்ஏ, அவங்க வந்து கேட்டலிஸ்ட்டாக அவங்க என்ன பண்ணுவாங்க,
they will help in the formation of இதை நோட் பண்ணிக்கோங்க they will help in the formation of peptide bond between இப்போ அமினோ ஆசிட் 1 இருக்குது இங்கே அமினோ ஆசிட் 2 இருக்குது இந்த ரெண்டு அமினோ ஆசிட் நடுவில் பெப்டைட் போன் ஃபார்ம் பண்ணுற ரேட் ஆஃப் பெப்டைட் போன் ஃபார்மேஷன் ரேட்டை என்ஹான்ஸ் பண்ணுறது இந்த ரைபோசைம் தான் தேர் ஆர் சம் இம்பார்ட்டண்ட் பயோகெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இந்த லிவிங் சிஸ்டம் தட் ஆர் கேட்டலைஸ்ட் பை ஆர்என்ஏ கேட்டலைஸ்ட் நாட் பை த ப்ரோட்டீன் என்சைம் ஸோ இதை தான் அவங்க சொல்கிறாங்க ஆர்என்ஏ being a catalyst it is highly reactive and highly unstable so dna appo evolution la enna nadandirukku appadina first formed genetic material rna va so rna has evolved chemically and it has converted to dna eppadi appadina hydroxyl badala vero o irukum uracil ku badala t thymine irukum with chemical modification that make it more stable dna being double strand have complementary strand further resist changes by evolving a process of repair adana sonnala edhaadhu or problem irundha kuda dna can repair its repair on its own Now, which of the following is not applicable to the RNA? நம்ம பார்த்தோம்ல சார்கோஃப் ரூல் அப்படின்னா இட் இஸ் அப்ளிகபிள் டு த டபுள் ஸ்டாண்டர்ட் டிஎன்ஏ இட் இஸ் நாட் அப்ளிகபிள் டு த சிங்கிள் ஸ்டாண்ட் ஆர்என்ஏ ஸோ ஆல்ஃபா இஸ் த ஆன்சர் நவ் ஐடென்டிஃபை த கரெக்ட் ஆர்டர் ஆஃப் ஆர்கனைசேஷன் ஆஃப் த ஜெனட்டிக் மெட்டீரியல் ஃப்ரம் லார்ஜஸ்ட் டு த ஸ்மாலஸ்ட் டிசெண்டிங்கில் கேட்டிருக்காங்க ஹை டு லோ நவ் எலிமினேஷன் மெத்தட் பார்த்தா ஓகே யூ ஹாவ் சார்லி அண்ட் டெல்டா ஜீனோம் அப்படின்னா ஐ டோல்ட் யூல இந்த லாஸ்ட் சாப்டர் இட் செல்ஃப் ஜீனோம் இஸ் த டோட்டல் அமௌண்ட் ஆஃப் டிஎன்ஏ ப்ரெசன்ட் இன் ஹாப்ளாய்ட் செல் சரியா அப்போது அதுதான் வந்து லார்ஜஸ்ட் நவ் ஜீனோம்க்கு அப்புறமா யூ ஹாவ் குரோமோசோம் குரோமோசோமில் லோக்கஸில் யூ வில் ஹாவ் ஜீனில் அண்ட் அந்த ஜீன் என்ன இட் இஸ் அ செக்மெண்ட் ஆஃப் டிஎன்ஏ அப்போ அந்த டிஎன்ஏன்றது யார் அவங்க யார் இப்போ தானே படித்தோம் இட் இஸ் அ நியூக்ளியோடைட் பாலிநியூக்ளியோடைட் ஸோ டெல்டா ஸ்டான்ஸ் ஓகே Now, based on the Chargaff rule, a simple question is there. In sea urchin DNA, which is double strand, it is going to have 17% of cytosine. 17% of cytosine. So, according to Chargaff rule, purine is equivalent to pyrimidine. Also, based on the complementarity, adenine will always pair with thymine with the help of double hydrogen bond and guanine is going to pair with cytosine with the help of triple hydrogen bond ipo cytosine vandu 17% appadina guanine um 17% thana so this will not come this will not come next alpha and beta la a evlo irko adhe alavu dhaan t um irkano so calculate pannama beta is the answer சரியா ஸோ யூல் ஹாவ் 33% ஆஃப் அடினைன் அண்ட் 33% ஆஃப் தைமின் மேக்ஸ் அப் 100 நவ் திஸ் இஸ் அகெயின் வெரி இம்பார்ட்டண்ட் ஃபார் த எக்ஸாம் செமி கன்சர்வேட்டிவ் ரெப்ளிகேஷன் ஆஃப் டிஎன்ஏ திஸ் வாஸ் கிவன் பை த சயின்டிஸ்ட் வாட்ஸன் அண்ட் கிரிக் அவங்க தானே டபுள் ஹெலிக்கல் ஸ்ட்ரக்சர் சொன்னாங்க அவங்களே தான் வந்து த ரெப்ளிகேஷன் ஆஃப் த டிஎன்ஏ இஸ் செமி கன்சர்வேட்டிவ்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க ஸோ லெட் இஸ் லேர்ன் வாட் இஸ் தட் செமி கன்சர்வேட்டிவ் டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செமி அப்படின்னா என்ன ஹாஃப் So, during the time of replication, what will happen? இப்போ double strand DNA இருக்கு, இவங்க வந்து parental strand. During the time of replication, hydrogen bonds will be broken down. அப்போ ரெண்டு parental strand வந்து உங்களுக்கு separate ஆகி, they are going to produce 2 DNA. Among that, இந்த மாதிரி இருக்குமா?
இது பேரண்டல் பேரண்டல் ஸ்ட்ராண்ட் போத் ஆஃப் அதாவது ஈச் ஸ்ட்ராண்ட் வில் ஆக்ட் லைக் அ டெம்ப்ளேட் அண்ட் இப்போ இதுதான் வந்து பேரண்டல் ஸ்ட்ராண்ட் இது டெம்ப்ளேட்டாக ஆக்ட் பண்ணும் அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுக்கு டாட்டர் ஸ்ட்ராண்ட் ப்ரொடியூஸ் பண்ணும் அதே மாதிரி இது பேரண்டல் ஸ்ட்ராண்ட் இட் வில் ஆக்ட் லைக் அ டெம்ப்ளேட் அண்ட் இட் வில் ப்ரொடியூஸ் அ டாட்டர் ஸ்ட்ராண்ட் ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க ஸோ வைல் ப்ரப்போசிங் த அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா தே ஆர் ஐடென்டிக்கல் நவ் திஸ் நியூலி ஃபார்ம்டு டாட்டர் டிஎன்ஏ ஆர் ஐடென்டிக்கல் டு த பேரண்ட் இங்கே யூ ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் இஸ் செமி கன்சர்வேட்டிவ்ல அப்போது எல்லா ஜெனரேஷன்லேயுமே ஒரு பேரண்டல் ஸ்டாண்ட் வந்து இங்கே கன்சர்வ் ஆகுது இட் இஸ் ப்ரிசர்வ்டு இன் ஈச் டிஎன்ஏ அதனால தான் செமி கன்சர்வேட்டிவ் டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் double stranded structure of DNA Watson and Crick immediately proposed the replication of DNA so avangaloda quote idu or vadi go through pannikonga now the scheme suggests that two strands would separate and act like a template for the synthesis of new complementary strand appo onnalla idu vand parental strand appadina ivanga separate aga poranga parental strand la ATGC irukna ipo ivanga separate aitaanga appo ஏடிஜிசி வந்து உங்களுக்கு பேரண்டல் ஸ்ட்ராண்ட் டாட்டர் ஸ்ட்ராண்டில் யார் இருப்பாங்க இவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி பேசிஸ் தானே இருக்கும் டாட்டர் ஸ்ட்ராண்டில் அப்போ டாட்டர் ஸ்ட்ராண்டில் என்ன இருக்கும் டி ஏ சி ஜி ஸோ இது வந்து பேரண்டல் ஸ்ட்ராண்ட் இது வந்து டாட்டர் ஸ்ட்ராண்ட் of new complementary strands after the completion of the replication each DNA molecule would have one parental ஒரு பேரண்டல் அண்ட் ஒன் நியூலி சிந்தசைஸ்டு ஸ்ட்ராண்ட் திஸ் ஸ்கீம் வாஸ் டேர்ம்ட் அஸ் செமி கன்சர்வேட்டிவ் டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் விச் வாஸ் ப்ரொபோஸ்ட் பை த சயின்டிஸ்ட் வாட்சன் அண்ட் கிரிக் இப்போ இதுதான் டபுள் ஸ்டாண்டர்ட் டிஎன்ஏ அப்போது இந்த ரெட் வந்து பேரண்டல் ஸ்ட்ராண்ட் அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுக்கு ஒரு டாட்டர் ஸ்ட்ராண்ட் உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆயிருக்கு ஸோ இது வந்து ஸோ இது ஒரு டெம்ப்ளேட் இது ஒரு டெம்ப்ளேட் இது வந்து டாட்டர் ஸ்ட்ராண்ட் இது வந்து பேரண்டல் ஸ்ட்ராண்ட் இது வந்து பேரண்டல் ஸ்ட்ராண்ட் இது வந்து டாட்டர் ஸ்ட்ராண்ட் ஸோ திஸ் இஸ் த செமி கன்சர்வேட்டிவ் மோட் ஆஃப் டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் நவ் தே ஹாவ் டோல்ட் தட் அதாவது யாருன்னா வாட்சன் அண்ட் கிரிக் டோல்ட் அஸ் தட் டிஎன்ஏ இஸ் அண்டர் கோயிங் செமி கன்சர்வேட்டிவ் மோட் ஆஃப் ரெப்ளிகேஷன் ஆனால் இதுக்கான ப்ரூஃப் அவங்க வந்து தரலை இட் ஹாஸ் பீன் ப்ரொவைடட் பை அனதர் சயின்டிஸ்ட் விச் வி வில் நவ் லேர்ன் இன் த அப்கமிங் ஸ்லைட் Now, இது எக்ஸாமில் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க த எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரூஃப் தட் டிஎன்ஏ ரெப்ளிகேட் செமி கன்சர்வேட்டிவ்லி யார் சொன்னாங்க அப்படின்னா மெஸ்ஸல்சன் அண்ட் ஸ்டால் இந்த அவங்களோட எக்ஸ்பெரிமெண்டல் மெட்டீரியல் என்ன அப்படின்னா ஈகோலை ஆல்சோ ஈகோலையில் மட்டும் இல்லை ஹையர் ஆர்கானிசம்ஸ் லைக் பிளான்ட்லேயும் ஹியூமன்ஸ்லேயுமே வந்து டிஎன்ஏ வந்து ரெப்ளிகேஷன் வந்து செமி கன்சர்வேட்டிவ் தான் சரியா அவங்களோட எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம பார்க்கலாம் Now, என்ன பண்ணாங்க அப்படின்னா மெஸ்ஸல்சன் அண்ட் ஸ்டால் தே க்ரூ ஈகோலே இன் அ மீடியம் விச் ஹேஸ் அமோனியம் குளோரைடு நவ் ஹியர் இங்கே N15 இருக்குல்ல இட் இஸ் ஹெவி ஐசோடோப் ஆஃப் நைட்ரோஜன் ப்ரீவியஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் நம்ம படித்ததெல்லாம் வந்து ரேடியோ ஆக்டிவ் இது வந்து இட் இஸ் ஐசோடோப் ஆஃப் நைட்ரோஜன் நாட் ரேடியோ ஆக்டிவ் they are not radioactive appo namba idha vandu separate pannalam based on the avanga heavy appadina like weight da based on the density namba dna va separate panna porom with the help of heavy isotope of nitrogen ivanga enna pannanga appadina e coli ya செவரல் ஜெனரேஷனுக்கு நம்ம ஈகோலையை ஒரு மீடியமில் வளர்க்குறோம் அந்த மீடியமில் என்ன இருக்குது அப்படின்னா நைட்ரஜன் சோர்ஸாக N15 இருக்குது நவ் வி நோ வெரி வெல்ல டிஎன்ஏல என்ன இருக்குது டிஎன்ஏல நைட்ரஜனஸ் பேஸ் இருக்குது அப்போது இந்த மீடியமில் வளர்கிற ஈகோலை ஒரு டிஎன்ஏல ஓட டிஎன்ஏல என்ன இருக்கும்னா நார்மல் நைட்ரஜன் இருக்காது அதாவது 14N இருக்காது இன்ஸ்டெட் யூ வில் ஹேவ் 15N அப்போது இவங்க எல்லாருமே வந்து ஹெவி DNA. Okay, well, so for several generations, it has been grown in a medium which has N15. So that the N15 was incorporated into the newly synthesized DNA as the nitrogen source.
as well as the other nitrogen containing compound. This heavy DNA molecule could be distinguished from the normal DNA by the process of centrifugation in a cesium chloride that will act like a density gradient. Okay. இப்போ செவல் இப்போ இதுதான் வந்து சென்ட்ரிஃபிகேஷனுக்கு யூஸ் பண்ணுற ஒரு டியூப் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இங்கே ஃபுல்லாக வந்து ஒரு மெட்டீரியல் இருக்குது, அது என்ன அப்படின்னா சீசியம் குளோரைடு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தே வில் செப்பரேட் த ஸ்ட்ராண்ட்ஸ் பேஸ்ட் ஆன் த டென்சிட்டி. எப்படி இருக்கும்னா மேலே வந்து லோ அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும், கீழே வர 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 டென்சிட்டி வந்து அதிகமாகும். இப்போது நம்ம என்ன பண்ணோம், செவரல் ஜெனரேஷனுக்கு ஈகோலையை 15N க்ரோ பண்ணுறோம்ல, அப்போது சென்ட்ரிஃபிகேஷன் டெக்னிக்கில் நம்ம செப்பரேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு ஸ்ட்ராண்ட்லேயுமே வந்து உங்களுக்கு N15 தான் இருக்கும். அப்போது இந்த சீசியம் குளோரைடில் நம்ம செப்பரேட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பேண்ட் கிடைக்கும், அந்த பேண்ட் வந்து இங்கே கீழே இருக்கும். திஸ் பேண்ட் ஹேஸ் 15N, அதாவது ரெண்டு ஸ்ட்ராண்ட் டிஎன்ஏ, டபுள் ஸ்ட்ராண்டட் டிஎன்ஏ விச் இஸ் ஹேவிங் N15. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க இட் இஸ் நாட் ரேடியோ ஆக்டிவ் அண்ட் இட் கேன் பி செப்பரேட்டட் ஃப்ரம் N14 ஒன்லி பேஸ்ட் ஆன் த டென்சிட்டி. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லைடில் டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா செவரல் ஜென்ரேஷனுக்கு ஈகோலையை N15 மீடியமில் வளர்க்கும்போது இந்த ரெண்டு ஸ்ட்ராண்டுமே வந்து இட் இஸ் பிகம் ஹெவி அண்ட் சீசியம் குளோரைடில் நம்ம செப்பரேட் பண்ணும்போது யூ வில் கெட் ஒன் பேண்ட் விச் இஸ் ஹெவி, கீழே இருக்கும். எப்படி போகும் அப்படின்னா லோலிருந்து ஹை, லெஸ் வெயிட் டு மோர் வெயிட். இப்போது இந்த ஈகோலையை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வி ஆர் கோயிங் டு ட்ரான்ஸ்ஃபர் தெம் இன் டு அ மீடியம் தட் இஸ் ஹேவிங் N14, அதாவது NH4Cl. அந்த மீடியமில் நம்ம வளர்க்கும் போது வாட் ஹஸ் ஹேப்பன், வளர்த்துட்டு அந்த ஈகோலையில் இருக்கிற டிஎன்ஏவை நம்ம சென்ட்ரிஃபிகேஷன் பண்ணும்போது தே காட் அ பேண்ட் இந்த இன்டர்மீடியட் பொசிஷன். ஸோ சீசியம் குளோரைடில் ரெண்டு ஸ்ட்ராண்டுமே வந்து உங்களுக்கு N14 அப்படின்னா அது லைட்டு, த டிஎன்ஏ இஸ் நார்மல் டிஎன்ஏ லைட். இது வந்து ஒரு ஸ்ட்ராண்டில் N14, இன்னொரு ஸ்ட்ராண்டில் N15 அப்படின்னா அது ஹைப்ரிட் இல்லைனா அது வந்து இன்டர்மீடியேட். ரெண்டு ஸ்ட்ராண்டுமே N15 அப்படின்னா அது வந்து ஹெவி. அப்போ உங்களுக்கு வந்து செப்பரேட் ஆகும்போது லைட் வந்து மேலேயும் ஹைப்ரிட் வந்து இன்டர்மீடியேட்லேயும் ஹெவி வந்து உங்களுக்கு கீழே செப்பரேட் ஆகும். இது ஒரு பாயிண்ட்டா. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை எதுக்கு பண்ணுறாங்க, டு ப்ரூவ் தட் டிஎன்ஏ இஸ் அண்டர்கோயிங் செமி கன்சர்வேட்டிவ் மோட் ஆஃப் ரெப்ளிகேஷன். அதாவது ஒன் ஆஃப் த பேரண்டல் ஸ்ட்ராண்ட் இஸ் கன்சர்வ்ட் இன் எவ்ரி ரெப்ளிகேஷன் ஆஃப் த டிஎன்ஏ. அப்போ யூ கேன் ஃபைண்ட்ல இப்போ இவங்க வந்து 15N, ரெண்டு ஸ்ட்ராண்டுமே 15N. இப்போது இந்த மாதிரி 15N வளர்ந்த ஒரு ஈகோலையை எடுத்து நம்ம வந்து எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா வி ஆர் ட்ரான்ஸ்ஃபரிங் இட் டு அ மீடியம் தட் இஸ் ஹேவிங் N14. இப்படி வளரும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்ட்ராண்டுமே உங்களுக்கு செப்பரேட் ஆகுமா, அண்ட் ஒரு டிஎன்ஏ வில் கிவ் ரைஸ் டு 2 டிஎன்ஏ. இப்போ ரெண்டு டெம்ப்ளேட் ஸ்ட்ராண்ட் இருக்குது. இப்போது இது வந்து 15N, இந்த க்ரீன் கலரில் இருக்குல்ல அவங்க யார், 14N. இது புதுசாக ஃபார்ம் ஆகிற டிஎன்ஏ, டாட்டர் டிஎன்ஏ. நம்ம ஏன்னா இவங்க இவங்களை வந்து N14 மீடியமில் வளர்க்கும் போது புதுசாக ஃபார்ம் ஆகிற ஸ்ட்ராண்ட் வில் ஹாவ் N14 நாட் N15. வை, மீடியமில் என்ன இருக்குது அது நைட்ரஜன் சோர்ஸ் என்ன, N14. அப்போ ஸ்ட்ராண்ட்லேயுமே உங்களுக்கு N14 தானே இருக்கணும். ஸோ ஒன் மோர் டிஎன்ஏ வில் கெட்ல, ஸோ ஒன் வில் பி N15, அனதர் ஒன் இஸ் N14. அப்போது இது ஒரு லைட்டு ஒரு ஹெவியில், அப்போது இன் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன்
இது வந்து ஃபஸ்ட் ஜெனரேஷன் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுவோம். பாக்டீரியாவோட ரெப்ளிகேஷன் டைம் வந்து 20 minutes. ஸோ ஆஃப்டர் இட்ஸ் ரெப்ளிகேஷன் யூ வில் கெட் ஒன் பேண்ட், அதாவது 100% ஆல் ஆர் ஹைப்ரிட் N14, N15. இப்போது ஒரு டிஎன்ஏ ரெண்டு டிஎன்ஏ கொடுக்கும், ரெண்டு டிஎன்ஏ நாலு டிஎன்ஏ நம்மளுக்கு தரும். இதுக்கப்புறமா சக்ஸஸிவாக நம்ம எவ்வளோ ஜெனரேஷன் எடுக்கிறோம் அப்படின்னாலுமே நம்மளோட நைட்ரஜன் சோர்ஸ் என்ன, திஸ் பாயிண்ட் இஸ் இம்பார்ட்டன்ட், இட் இஸ் ஆல்வேஸ் N15. ஃபஸ்ட்டு மட்டும்தான் வந்து N15. அதுக்கடுத்து எல்லா சக்ஸஸிவ் ஜெனரேஷன்லையுமே நைட்ரஜன் சோர்ஸ் வந்து நார்மல் N14. ஓகேவா? நவ் வாட் வில் ஹேப்பன் ஓவர் ஹியர், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் யூ காட் 2 டிஎன்ஏ, செகண்ட் ஜென்ரேஷன், தேர்ட் ஜென்ரேஷன், ஓ சாரி ஃபோர்த் ஜென்ரேஷன், யூ வில் கெட் 4 டிஎன்ஏ, 2³ 8, உங்களுக்கு 16 டிஎன்ஏ கிடைக்குமா? ஃபஸ்ட்டு வந்து ஹைப்ரிட் ஆல். செகண்ட் ஜென்ரேஷனில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ரெண்டு ஹைப்ரிட், மிச்சம் ரெண்டு வந்து லைட், எப்படி சொல்லலாம், 50% ஹைப்ரிட், 50% லைட். அடுத்து தேர்ட் ஜென்ரேஷனுக்கு போகும்போது ஹைப்ரிட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், அப்படியே ரெண்டு ஹைப்ரிட் தான் கிடைக்கும். அப்போது மீதி 6 வந்து லைட்டு, எப்படி சொல்லலாம், ஒரு 25% வந்து உங்களுக்கு ஹைப்ரிடும் 75% வந்து உங்களுக்கு லைட்டும் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே சக்ஸஸு ஃபோர்த் ஜெனரேஷனுக்கு போகும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், 2 ஹைப்ரிட், அதாவது ஒரு 12.5 வந்து ஹைப்ரிடும் 12 வந்து லைட் டிஎன்ஏவும் கிடைக்கும். அதாவது ஃபஸ்ட் ஜென்ரேஷன் 20, 40, 60, 80, இது வந்து ஜென்ரேஷன், சரியா? ஸோ இதுதான் ஒரு ஹைப்ரிட், ஒரு ஹைப்ரிட். அப்போது அவங்கக்கிட்ட என்ன இருக்கும், ஒரு லைட் டிஎன்ஏ, அப்புறமா ஒரு ஹெவி டிஎன்ஏ இருக்குமா, இந்த ஒரு ஹைப்ரிட். இவங்க வி ஆர் க்ரோயிங் தெம் இன் அ மீடியம் தட் இஸ் ஹேவிங் N14. அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ராண்டுமே செப்பரேட் ஆகும். ஸோ யூ வில் ஹாவ் இந்த மாதிரி, அப்புறம் லைக் திஸ். நான் நம்ம N14 வளர்க்குறதுனால நான் இது வந்து இந்த பிளாக் வந்து 14N, சரியா? இந்த ரெட் வந்து 15N, இது வந்து 14N, இது வந்து 15N. இப்போது இது ஸ்ட்ராண்ட்ஸ் செப்பரேட் ஆயிடுச்சு, நம்ம வந்து 14N வளர்க்குறோம் ஈகோலைய. அப்போது இட் வில் அண்டர்கோ ரெப்ளிகேஷன் அண்ட் இட் வில் ஃபார்ம் அ நியூ ஸ்ட்ராண்ட். ஆல் வில் ஹாவ், எப்படி சொல்கிறதுனா, அவங்களோட நைட்ரஜன் சோர்ஸ் வந்து N14, அப்போ நியூலி ஸ்ட்ராண்டு வந்து உங்களுக்கு ஒன் இப்படியும் இந்த மாதிரி இருக்குமா? ஸோ 14N, 14N. அப்போது ஒரு ஹைப்ரிட், ஒரு ஹைப்ரிட் கேன் கிவ் ரைஸ் டு ஒரு லைட்டு, ஒரு ஹைப்ரிடா, ஒரு லைட், அதாவது ஒரு லைட் டிஎன்ஏ, அப்புறமா ஒரு ஹைப்ரிட் டிஎன்ஏ. அப்போது ரெண்டு ஹைப்ரிட் இருக்காங்க, ரெண்டு ஹைப்ரிட் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு ஹைப்ரிட் வில் கிவ் ரைஸ் டு 2 ஹைப்ரிட் அண்ட் 2 லைட் டிஎன்ஏ. ஸோ உங்களுக்கு வந்து சென்ட்ரிஃபிகேஷன் டெக்னிக் யூசிங் சீசியம் குளோரைடில் இன் த செகண்ட் ஜெனரேஷன் யூ வில் கெட் 2 பேண்ட்ஸ், வேர் 1 இஸ் ஹைப்ரிட், அதாவது 50% ஹைப்ரிடும் 50% லைட்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே,
ஸோ வாட் எவர் வி ஹவ் டிஸ்கஸ்ட் இந்த ப்ரீவியஸ் ஸ்லைட் இங்கே சொல்லியிருக்காங்க. தே ஹவ் ட்ரான்ஸ்ஃபர் த செல் இன்டு அ மீடியம், அதாவது N15 வளர்ந்த ஈகோலையை கம்ப்ளீட்லி வந்து அவங்களுக்கு ஹெவி டிஎன்ஏ தான் இருக்குமா, அவங்கள வி ஆர் ட்ரான்ஸ்ஃபரிங் தெம் வித் a medium that is having normal ammonium chloride and took samples at various definite time intervals. As the cell multiplied and extracted the DNA that reminded as double stranded helix, the various samples were separated independently on the cesium chloride. Why? To measure the density of DNA. And they found that the DNA that was extracted from the culture on one generation, that is the first generation, after the transfer from N14 lirundu N15 ku first generation la, what they found after 20 minutes, it has hybrid DNA. N15 ku maathum bodhu ஃபஸ்ட் ஜெனரேஷனில் ஆல் ஆர் ஹைப்ரிட். நான் செகண்ட் ஜெனரேஷனில், அதாவது ஆஃப்டர் ஒரு 20 minutes அப்படின்னும் போது 40 minutes, இங்கே உங்களுக்கு என்ன கிடச்சிது, 4 டிஎன்ஏ வித் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷன்ஸ் ஆஃப் ஹைப்ரிட் டிஎன்ஏ அந்த லைட் டிஎன்ஏ. So if the E. coli is going to be allowed for 80 minutes, then what will be the proportion of light and hybrid density DNA? We have solved this in the previous slide, okay? Ma? Now, various similar experiments involving, so avla da experimental proof that DNA will undergo semi-conservative mode of replication. Now, there is one more scientist, in the exam like already ketirukanga, the scientist Taylor and as well as its colleague, they worked on the plants Vicia faba, which is also called as faba beans, and they also confirmed that the DNA is undergoing replication semi-conservatively. Avanga enna pannanga appadina, inge vandu Meselson and Stahl la vandu we used heavy isotope of nitrogen. ஆனால் இங்கே வந்து தே ஆர் யூஸிங் ரேடியோ ஆக்டிவ் தைமிடன் டு டிடெக்ட் த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் நியூலி சென்சிசைஸ் டிஎன்ஏ இன் த குரோமோசோம். ஸோ திஸ் ஹஸ் பீன் ஆல்ரெடி ஆஸ்ட் இன் த எக்ஸாம்.